நம்ம தளபதிக்கு, அதாவது நம்ம முதலமைச்சருக்கு ஒரு கவிதை எழுதியிருக்கேன். இது கவிதைன்னு சொல்ல முடியாது, அவரோட வரலாறுன்னே சொல்லலாம். வாங்க அந்த கவிதையை ஃபுல்லா பார்த்துட்டு வந்துடலாம். கில்லி போல பறந்த கனவுகள், பூவே உனக்காக மலர்ந்த நினைவுகள், நிலாவே வா என்று அழகிய இரவில் நினைத்தேன் வந்தாய் இந்த விஷ்ணுவின் கனவில். சந்திரலேகை போல ஒளி வீசியவளே, பிரியமானவளே, உனக்காக வசந்த வாசல் வரை குருவி போல் பறந்து வந்த என்னை காதலுக்கு மரியாதை செலுத்த வைத்தாய். கண்ணுக்குள் நிலவை போல் வந்து துள்ளாத மனதையும் துள்ள வைத்த எந்த நெஞ்சினிலே என்றென்றும் காதல் என்று புதிய கீதத்தை பாட வைத்தாய். நண்பனாய், தோள் கொடுக்கும் தோழமையாய், குஷியின் சிரிப்புமாய், மின்சார கண்ணனை போல மின்னிய கண்களுமாய், யூத்தாக லவ் டுடே என்று கூறும் அளவிற்கு இளமையாய், ஷாஜகானை போல காதல் கோட்டை கட்டி காதலுக்காக காலமெல்லாம் காத்திருந்தாய். செந்தூர பாண்டியாக மக்கள் மனதில் வென்று ரசிகனின் இதயத்தில் தேவனாய், ராஜாவின் பார்வையில் உதயமானாய். கோயம்புத்தூரின் மாப்பிள்ளையாக திருமலையின் உயரம் தொட்டு மதுரை மண்ணை அதிர வைத்து, திருப்பாச்சியின் வீரமும் சிவகாசி நெருப்பும் கொண்டு போக்கிரியின் பாதையில் புயலாய் நடந்தாய். ஆதியில் தோன்றிய காதலை சச்சின் எனும் வடிவத்தில் அழகுற தந்து வசீகராவை போல மனதை கவர்ந்தாய். வில்லின் குறியும் வேட்டைக்காரன் பார்வையும் சுறாவின் வேகமும் காவலன் மனமும் வேலாயுதம் ஏந்திய வீரமும் கொண்டு துப்பாக்கி முழக்கத்தில் தலைவா என உயர்ந்தாய். ஜில்லாவின் கம்பீரம், கத்தியின் கூர்மை, புலியின் கர்ஜனை, தெரியின் வேகம், பைரவரோடு பகவதியின் சக்தியும், மெர்சலின் ஆளப்போரான் தமிழனாய் சர்க்காரின் குரலில் பிகில் முழக்கத்தில் வெற்றி பாடல் எழுந்தது. மாஸ்டரின் பாடம், பீஸ்டின் பலம், வாரிசின் வழியில் லியோவின் சிங்கநடை போட்டு இறுதியில் நாளைய தீர்ப்பாய் வந்த சிறுவன், பிரியமுடன் விஜய் என திரைப்பட வாழ்வில் ஒன்ஸ் மோர் என நினைவுகளை தந்து பல போராட்டங்களை நேருக்கு நேர் சந்தித்து இன்று தமிழன் போற்றும் அழகிய தமிழ் மகனாய், தமிழ்நாட்டின் கோட்டாய், செல்வ மகனாய், மாண்புமிகு மாணவன், இல்லை மாண்புமிகு முதலமைச்சராய் ஜனநாயகத்தை வழிநடத்தும் சி ஜோசப் விஜய் அவர்களின் ஒரு உன்னதமான வரலாறு தான் இந்த கவிதை. ஒரு படம் அல்ல, ஒரு பயணம். ஒரு நடிகன் அல்ல, ஒரு உணர்வு. அதன் பெயர் என்றும் தளபதி விஜய்.